உங்கள் லேப்டாப்லேயோ சிஸ்டம்லேயோ பார்த்தீங்கன்னா ஈத்தர்நெட் போர்ட் இருக்கும். அந்த ஈத்தர்நெட் போர்ட் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த ஈத்தர்நெட் போர்ட்டில் பார்த்தீங்கன்னா சில வாட்டி ஃபங்க்ஷன் ஆகாது, பின் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி சமயத்தில் நம்ம வந்து ஈத்தர்நெட் போர்ட்டுக்காக உடனே போய் சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் தான் USB to ஈத்தர்நெட் கன்வெர்ட்டர்னு சொல்லிட்டு ஒரு அடாப்டர் ஒன்று இருக்குது. இந்த அடாப்டர் பாருங்கள். இந்த அடாப்டர் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் 7, விஸ்டா, மேக் OS எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணும் இந்த லேன் அடாப்டரு. ஸோ மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்காது. இது ஃபுல் ஃபெசிலிட்டி என்னான்ட்டு நம்ம வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். திஸ் இஸ் ரவி. வெல்கம் டு நெட்வொர்க் ரவி யூடியூப் சேனல். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதான் USB அடாப்டரு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா லைவ்டெக் பிராண்டு. ஸோ பிராண்டை போட்டு ரேட்லாம் வேரி ஆகும். ஸோ இப்போ நம்ம இது ஓப்பன் பண்ணிடலாம். இந்த அடாப்டரை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே ஒரு CD இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா USB to LAN டிரைவரோட CD இருக்கும். ஸோ இந்த டிரைவர் வந்து இது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணாவே டிரைவர் வந்து உள்ளே இருக்கும். CD ரோம் போட்டு அதில் போய்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த டிரைவரை போட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் இந்த CDயை போட்டு. ஸோ இது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அடாப்டர். ஸோ இது இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து USB போட்டிருக்கும், ஒரு பக்கம் வந்து USB போட்டு ஒரு பக்கம் வந்து லேன் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து அந்த அடாப்டரு. ஸோ இந்த லேன் அடாப்டர் பார்த்தீங்கன்னா சுவிட்சில் 100 Mbps to 1000 Mbps வரைக்கும் நெட்வொர்க் கேபிள் சப்போர்ட் பண்ணணும். ஹாஃப் அண்ட் ஃபுல் டிப்ளெக்ஸு ஆப்ரேஷனில் ஒர்க் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஸ்டாண்டர்ட்லாம் சப்போர்ட் பண்ணோன்னா IEEE 802.3 ஸ்டாண்டர்டில் சப்போர்ட் பண்ணோம். 802.3 AB, 802.3 U, 802.3X, 802.1Q VLANல வந்து ஒர்க் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா USB இன்டர்ஃபேஸ் இருக்கும். இன்டர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா 1.0 வெர்ஷன்லேயும் ஒர்க் ஆகும், 1.1 வெர்ஷன்லேயும் ஒர்க் ஆகும், அண்ட் தென் 2.0 வெர்ஷன்லேயும் வந்து இந்த USB இன்டர்ஃபேஸில் ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஹாட் அண்ட் ப்ளக் சப்போர்ட்டட் USB கேபிள். இது என்னென்ன OSலாம் சப்போர்ட் பண்ணணும்னா இது வந்து பார்த்தீங்கன்னா XPயில் சப்போர்ட் பண்ணும், விண்டோஸ் 2000 சப்போர்ட் பண்ணும், விஸ்டாவில் சப்போர்ட் பண்ணும், லினக்ஸ் 2.4 வந்து சப்போர்ட் பண்ணும், மேக் OSல சப்போர்ட் பண்ணும், விண்டோஸ் 8லேயும் சப்போர்ட் பண்ணும், விண்டோஸ் 10 எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணும் இந்த டெக்னாலஜி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டை பொறுத்து வேரி ஆகும். ஒரு சில பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 200 கிடைக்குது, சில பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 300 above கிடைக்குது. ஸோ இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு லேப்டாப்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா HP பிராண்டு உள்ள ஒரு லேப்டாப்பு. இந்த லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 2 USB போர்ட்டு தான் இருக்குது. ஒரு HDMI போட்டிருக்கு, இன்னொரு USB போட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லேனோட கனெக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷனே இல்லை, லேன் கனெக்ட் பண்ணுற ஆப்ஷனே இல்லை. ஸோ இந்த மாதிரி பர்பஸுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த USB போர்ட்டில் இந்த USBயோட அடாப்டரை கனெக்ட் பண்ணிக்கணும். அனதர் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஈத்தர்நெட் போர்ட்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ள இன்புல்ட்டாக இருக்குது, இன்ஸ்டால் ஆகிக்கும். அப்படி உங்களுக்கு டிரைவர் இன்ஸ்டால் பண்ணணுமா, ஸோ இந்த CDயை போட்டு நீங்கள் டிரைவரை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். வெரி சிம்பிள் தான், பயன்படுத்திங்க. இது வந்து சில பேருக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணேன். இந்த USB to LAN அடாப்டர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. ஸோ இதே போல் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க எங்களோட நெட்வொர்க் ரவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு இந்த அடாப்டரை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணோம். இதே போல் அடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.